Hare Krishna. The audio video clear இருக்கா கமலாஜி? Oh yes, mummy. Okay, thank you. Yes, Mataji. Hare Krishna. Hare Krishna. ISKCON மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு Day 5, Chapter 5 படிக்கலாம். இது ISKCON மங்களூர் கோயில், மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. பிரேயரோட கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்ய தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கன்யே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் மஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷாலாக்காய சக்ஷுர் உன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போறது Chapter 5, அத்தியாயம் 5, கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல். ஸோ இந்த சாப்டருடைய சுருக்கம் இருக்கு. சந்நியாசம் அல்லது கர்மயோகம். சந்நியாசத்தை விட கர்மயோகம் எளியது. நிஷ்காம கர்மயோகம் ஒருவரை பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவானை இடையராது நினைப்பதால் முக்தி கிடைக்கிறது அப்படின்னு இந்த மொத்தம் 26 ஸ்லோகம் தான். 29 ஸ்லோகங்கள். 29 ஸ்லோகத்துல இது வரைக்கும் இம்பார்ட்டன்ட். அதை பார்த்துக்கலாம். நேற்றுக்கு என்ன படித்தோம்? ரீகேப் ஆஃப் Chapter 4 பார்க்கலாம். ஆத்மா, கடவுள் இவர்களுக்கு இடையிலான உறவு பற்றிய திவ்ய ஞானமான ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதாகும். சுயநலமற்ற பக்தி செயலின், அதாவது சுயநலமற்ற பக்தி செயல்னா கர்மயோகம், அதனுடைய பலனே இந்த உன்னத அறிவு. கீதையின் புராதன வரலாறு யுகந்தோறும் ஜட உலகில் தோன்றுவதற்கு காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்த குருவை அணுகுவதன் அத்தியாவசிய தேவை ஆகியவற்றை பகவான் விளக்கினார். இன்னைக்கு படிக்க போற Chapter 5 வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு இருப்பினும் உட்புறம் அவற்றின் பலன்களை தொடர்ந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான். எப்படி இருக்கணும்? வெளியில எல்லாத்துலயும் ஈடுபட்டு இருந்தாலும் அதாவது மெட்டீரியல் வேலை எல்லாத்தையும், இந்த வேலை அந்த வேலை எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் அவற்றின் பலன்களை துறந்து, அது என்ன பெனிஃபிட்டோ அதை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய நம்ம என்ன பண்ணுவோம்? திவ்யஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான். அவனோட மனசு முழுக்க ஆன்மீகத்திலேயே போயிட்டு இருக்கும். ஓகே. அறிவு யோகாங்கிறது பாதை பற்றி முன்னர் விவாதிக்கப்பட்டு யோசனையுடன் துரத்தல் அல்லது சந்நியாசா என்ற கருத்துக்களை கலைக்கிறது. கர்ம யோகத்தின் பாதையும் அதே ஞானத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த வழியில் 2 பாதைகளும் ஒரே இடத்திற்கு இட்டு செல்கின்றன. மேலும் செயல் புரிதலை பெறுதல் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அதாவது எப்படி இருக்கணும்னா, அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட். இப்போ மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம எல்லாரும் அட்டாச்சாகவே நிறைய இடத்துல இருக்கும். அதை எப்படியாவது அட்டாச்மெண்ட் இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கணும். அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட், அதுக்கெல்லாம் நான் விவரமாக இப்போ கிளாஸ் எடுத்துச்சு ஸ்லோகத்தோடு சேர்த்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தாமரைகளை தண்ணீர் போல் இருக்கணும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. புலன் கட்டுப்பாடு அவசியம். ஓகே. உடல் 9 கதவுகளை கொண்ட ஒரு நகரம். என்ன இருக்கும் அதில்? 9. நம்ம உடலுங்கிறது ஒரு நகரம், அதுக்கு 9 கதவு இருக்கு. என்னென்ன கதவு? 9. 2 காது, 2 நாசித்வாரம், 2 கண்கள், 1 வாய், 1 ஆசன, 1 வாய் அண்ட் 1 பால் இருக்கு. ஓகே. 3, 2, 6 சொல்லிட்டேன். முதல்ல காது, நாசி அண்ட் கண்கள் எல்லாம் 2 இருக்கு. 6 எடுத்து அப்புறம் அதை தொட்டு வாய், ஆசன வாய், பால் இருக்கு. ஓகே. நகரத்தின் குறிக்கோள் என்ன? இந்த நகரத்துக்கு என்ன குறிக்கோள்?
அனுபவிப்பதற்கான வாய்ப்பு கிருஷ்ணர் பண்ணி கொடுத்துருக்கார். அனுபவிப்பதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்கார். இல்ல நகரத்தினுடைய குறிக்கோள் என்ன? கிருஷ்ணர் எல்லாரையும் கர்ம யோகா தான் பண்ண சொல்லார். நாட் கர்ம சன்னியாசி யோகா. கர்ம சன்னியாசி யோகான்னா ரினன்சியேஷன், அதை பண்ண சொல்லல கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவான் என்ன சொல்றாரு? எல்லாரையும் கர்ம யோகா பண்ணுங்க, எல்லாத்தையும் பலன்களை எதிர்பார்க்காம நீங்க மட்டுக்கும் உங்க கடமையை செஞ்சிருந்துக்கோ, பலன்களை என்கிட்ட விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லி. ஓகே, கர்ம சன்னியாசி யோகா பண்ணுன்னு யாரையுமே சொல்லல அவர். நம்மை கர்ம யோகத்தை பின்பற்றி சொல்லுகிறார். அதாவது கர்ம யோகா பக்தி தொண்டில் கர்ம சன்னியாசி யோகாவை, கர்ம யோகாவை பக்தி தொண்டோடு சேர்த்து பண்ணுங்கோ அப்படின்னு தான் சொல்றேன். ஓகே, ஸோ வெறும் மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படின்னு பார்த்தோம். 2வது அத்தியாயத்துல கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றி அறிவு. ஆன்மானா என்ன, உடல்னா என்னன்னு படிச்சுட்டோம். 2வது ஸ்டெப்ல அப்புறம் பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டுள்ளது. பல நோக்கு செயல்களால் ஆத்மாவின் சிக்கல் அது பார்த்தோம். பக்தி சேவையின் மூலம் சிக்கலில் இருந்து விலகும் செயல்முறையை விளக்குது. இதெல்லாம் 2nd சாப்டர்ல பார்த்தோம். 3rd சாப்டர்ல என்ன பார்த்தோம்? கிருஷ்ண உணர்வில் செயல் உள்ள ஒரு நபருக்கு ஆற்ற வேண்டிய கடமை எதுவும் இல்லை. நீங்க கிருஷ்ண உணர்வுல இருந்துச்சுன்னா உங்களுக்கு தனியா எந்த கடமையும் கிடையாது. அனைத்து வகையான யாகங்களும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவதில் பலனை துரத்தல் உச்சமடைகிறது. 4வது அத்தியாயத்தின் கடைசி ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனனை எழுந்து யுத்தம் புரிய கூறுகிறார். இதனால் அர்ஜுனன் சிறிது குழம்பினான். துறப்பதா அல்லது செயலாற்றுவதா அப்படின்னு தான் பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு என்ன பண்றாரு பார்க்கலாம். துறக்கணுமா செயலாற்றுவதா? எஸ்மா 1 படிப்பு 5.1. Yes, Mataji. Om Shri Paramatmane Namaha. Ata Panchamodhyayah Sannyasa Yogaha. Arjuna Uvacha Sannyasam Karmanam Krishna Punayogam Cha Shamsasi Yachreya Etayor Ekam Tanme Bruhi Sunishitam. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளேன். இவை 2இல் சிறந்த நன்மை தருவது என்பதை தயவு செய்து எனக்கு தெளிவாக விளக்குவீராக. முதல்ல என்ன சொன்னார்? செயலை தொடர்ன்னு சொன்னார். அப்புறம் பக்தியோட செயலாற்றுங்கிறார். 2த்துல எது நல்லது அப்படிங்கிறது எனக்கு விவரமா சொல்லுங்க. இந்த ஸ்லோகம் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான். சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யஸ்ரேய ஏதையோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்டிதம். அதுதான் கேள்விதான், அர்ஜுனனுடைய கேள்வி இது. எதை பண்றது எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எது சிறந்தது, கர்ம சந்நியாசமா அல்லது கர்ம யோகமா? கர்ம சந்நியாசம்னாக்க இந்த மாதிரி தனியா போய் உட்காந்துக்கணும், வீட்டுல இருந்து எல்லாத்தையும் திறந்துட்டு போய் காவி உடை அணிஞ்சிட்டு காட்டுல போய் தனியா உட்காந்துட்டு பண்ணணும். அந்த மாதிரி பண்றது சிறந்ததா? இல்லைன்னா இங்கேயே இருந்துட்டு கர்மயோகத்திலேயே இருந்துட்டு கர்ம சந்நியாசம் பண்றதா? இல்லைன்னா கர்மயோகம் நீங்க மட்டும் கடமையை பண்ணிடு அப்படின்னு சொல்றாரு. அது பண்றது நல்லதா? எது நல்லது? யாருக்கா புரியுறதா எது நல்லதுன்னு? தெரிஞ்சாக்க சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எது நல்லதுன்னு நீங்க எது நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க, தப்பா இருந்தா பரவாயில்ல. எனக்கு கர்ம யோகமே பெஸ்ட்னு தோணுது. கர்ம சந்நியாசம்ங்கிறது கஷ்டம், எல்லாராலையும் பண்ண முடியாது. விட்டுட்டு போயிட்டு இந்த குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு போய் தனியா போய் உட்காந்துட்டு இப்ப இருக்கிற காலம் இந்த கலியுகத்துல இந்த மாதிரி எல்லாம் உட்காந்துட்டு, அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க? வாரணாசிக்கு போறேன்பாங்க, சில பேர் விருந்தாவன் போய் உட்காந்துக்கிறேங்க, மதுரையில் போய் உட்காந்துப்பாங்க. அங்கதான் அவங்க கடைசி காலத்தை கழிச்சுட்டு போயிடுவாங்க. அப்ப அதெல்லாம் ஒரு காலம் இருந்தது. இப்பெல்லாம் அந்த மாதிரி யாரும் போறது இல்லை. எல்லாம் வீட்டுல இருந்துட்டே உட்காந்துட்டு கர்மயோகத்தை ஃபாலோ பண்றது பெஸ்ட். ஓகே, வீட்டுல இருந்துட்டு கர்மயோகம்னா என்ன பண்ணணும்? கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லி தாமரை இலை தண்ணீர் போல வாழ கத்துக்கணும். தாமரை இலையில தண்ணி ஒட்டவே ஒட்டாது, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு நம்ம கர்மயோகத்தையும் பண்ணணும். அதுதான் பெஸ்ட். வெரி குட் பிரபுஜி. யாரு எந்த பிரபுஜி சொன்னார்? அருணா பிரபுஜியா? ஜெகநாதன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி குட்மா.
ஸோ கர்மயோகம் தான் பெஸ்ட்மா. நன்றி. 5.2 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Shri Bhagavan Vacha Sanyasah Karmayogashcha Nishreya Karavubhau Tayostu Karma Sanyasat Karmayogo Vishishyate. புருஷோத்தமராகிய முழுப்புதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துரைத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றது. செயலை துறக்கிறது ஓகே, பக்தியோட செயல்படு, ரெண்டுமே முக்திக்கு ஏற்றது. ஆனால் இவ்விரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். கர்மயோகாங்கிறது பக்தி தொண்டில் செயல்படுறது, ஓகே, அது சிறந்தது அப்படிங்கிறது. இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதாவது பகவத்கீதையில் இந்த 5ஆம் அத்தியாயத்தில் வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார் பகவான். வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டு எளிதானது. ஏனென்றால் இயற்கையிலேயே திவ்யமான இது ஒருவனை விளைவுகளிலிருந்து விடுவிக்கிறது. கிருஷ்ணரே முதலில் செயலை துறக்கவும் பின் பக்தியுடன் செயலாற்றும் என்று பரிந்துரைத்துள்ளார். இரண்டில் எது சிறந்தது, சிறந்த நன்மை தருவது எது அப்படின்னு மறுபடியும் அவனுக்கு அந்த டவுட்ல இருந்து முதல் ஸ்லோகத்துல, ஓகே. இந்த 2வது ஸ்லோகத்துல அவனுக்கு என்ன வருது? புலனுகர்ச்சியை தேடும் பலநோக்கு செயல்களில் பௌதிக பந்தத்திற்கு காரணமாகும். உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டிருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதிக பந்தத்தில் நீட்டித்துக் கொள்வதும் உறுதியாகும். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் இத்தகு பக்குவமான செயல் மாயாவத பள்ளியை சார்ந்த சன்னியாசியில் எத்தகையான செயற்கை துறையை விட பன்மடங்கு சிறந்ததாகும். புரியுறதா? இதுதான் இந்த 5.2 எக்ஸ்பிளனேஷன். ரெண்டுல எதை பண்றதுன்னு துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது. 6 விதமான தர்மங்கள் என்னென்ன? விதர்மனா மத சார்பின்மை. பரதர்மா, மத கொள்கைகளுக்கு ஒருவர் தகுதியற்றவர். உபதர்மா, மற்றவர்களுக்கு பொருள் உதவி. உபம்னா ஹெல்ப் இல்லையா, உபதர்மா. சால தர்மா, மதத்தை ஏமாற்றுதல். தர்ம அபாஸ், மியூட் பண்ணிக்கோங்க. தர்ம அபாஸ், பாசாங்கு மதம் கொள்கைகள் மதச்சார்புள்ளதாய் காணப்படுதல் ஆனால் உண்மையில் அல்ல. பரோதர்மா, ஆன்மாவின் நித்திய மதம். இந்த 6 விதமான தர்மங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது அடுத்தது பல நோக்கு செயல்களால் செயல்களின் மேல் உள்ள பற்றினால் நிர்காவின் வீழ்ச்சி. நிர்கான்னு ஒரு மன்னன் இருந்தான். அவன் செயல்களின் மேல் உள்ள பற்றால் தானங்கள் மற்றும் யாகங்கள் செய்தான். அவன் எல்லாருக்கும் மாடெல்லாம் கொடுத்து ஒவ்வொரு இவனுக்கும் பண்டிட்டுக்கும் அந்தணர்களுக்கும் அவர் பசுமாடு தானம் கொடுத்தான். பசுமாடு தானம் கொடுத்துட்டு இன்னைக்கு ஒரு அந்தணருக்கு தானம் கொடுத்தான். அந்த அந்தணர் அதை வாங்கிட்டு சந்தோஷமா போயிட்டார். அடுத்த நாளைக்கு வரைச்சே இன்னொரு அந்தணருக்கு கொடுக்கணும். இன்னொரு அந்தணருக்கும் அந்த பசுமாட்டையே கொடுத்துட்டான். முதல் நாளைக்கு கொடுத்த பசுமாட்டே கொடுத்தான். ஏன் கொடுத்தான்னா இந்த பசுமாடு அங்கேயே எல்லா மற்ற மாடுகளோட சேர்ந்து மேய்ஞ்சுக்கிட்டு அதை எடுத்துன்னு அவனுக்கு கொடுத்துட்டான். அதனால முதல் அந்தணருக்கு ஒரே கோபம் வந்துட்டு, எனக்கு கொடுத்ததையே மறுபடியும் கொடுக்குறியே, இது என்ன இப்படி எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு. அதனால அவன் சொல்ல, இல்லை உனக்கு இதுக்கு பதிலாக உனக்கு 1,00,000 மாடு வேணாலும் நான் தந்துடுறேன், அவனுக்கு தானம் கொடுத்துட்டேன் எடுத்து அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இது வந்துட்டு சாபம் போடுற மாதிரி எடுத்து. அதனால பல நோக்கு செயல்களில் உள்ள பற்றால் தானங்கள் மற்றும் யாகங்கள் செய்தால் ஒரு தவறு இருந்தது. 2 பிராமணர்களும் திருப்தி அடையாதால் நிர்கா ஒரு பள்ளியாக நீண்ட காலம் வாழ வேண்டியாயிடுச்சு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அப்புறமா அவன் பள்ளி இந்த பிக்சர்ல பார்த்து எல்லாம் தெரியும், அந்த மாதிரி பள்ளியா ஒரு கணத்துல வாழ்ந்துட்டு இருந்தான். பகவான் கிருஷ்ணரால் விடுதலை அடைய பெற்றார். மன்னன் நிர்கா பல நோக்கு செயல்கள் பயனற்றது என்பதை ஒப்புக்கொண்டார். பக்தி தொண்டு மட்டுமே மங்களகரமான செயல் என்பதை உணர்ந்தார். இது அந்த கதைக்கு 2 இதுல எது சிறந்ததுங்கிறதுக்கு இந்த கதை. இது அப்புறமா நல்ல டீட்டெயில்டு மன்னன் நிர்கா ஸ்டோரியை படிங்க. துருவ பற்றிய சரியான புரிதல். பிராபஞ்சி கதையா புத்தியா ஹரி சம்பந்தி வஸ்துன முழுக்ஷுபி பரித்யாகோ வைரோக்கியம் பல்கு கத்தியதே. முக்தியடைய விரும்பும் நபர்கள் பரமபுருஷ பகவானுடன் தொடர்புடைய பொருள்களை பௌதிகமானவையாக எண்ணி துறக்கின்றனர்.
எனவே அவரது துறவு முழுமையானது அல்ல என்று கூறப்படுகிறது. அதாவது துறக்கணும் அப்படின்னாக்க எல்லாத்தையும் துறக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதனால பகவானுக்கு எது சம்பந்தப்பட்டதோ அதையும் துறந்தாக்க அது அந்த மாதிரி துறவு முழுமையானது இல்லை. பகவானுக்கு என்ன சம்பந்தம்? பகவானோட புஸ்தகங்களை படிங்கோ, பகவத்கீதை பகவான் கேள்வின்னு சொல்றோம். அப்புறம் அவருக்கு பூவால் அர்ச்சனை பண்ணணும், நவவித பக்தி எல்லாம் வருது, எல்லாத்தையும் இதெல்லாம் பகவானுக்குன்னு நம்ம பண்ண சொல்றோம். அதெல்லாம் திறந்தாக்க அது பேர் துறவு இல்லை அப்படிங்கிறதுக்கு துறவை பற்றி சரியான புரிதல். அதுக்காக இந்த ஸ்லோகம். ஏஸ்மா 5.3 படிங்க கமலேஜி. ஞேயः स நித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷதி நித்வந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். எதுலையுமே விருப்பு ரொம்ப ஒன்றும் இல்லை, ஓவரா ஆசை வச்சுக்க கூடாது. எல்லாத்துக்கும் லிமிட்டோட நம்ம விடணும்னு வச்சுக்கோங்களேன். எல்லா இருமையிலேருந்து பௌதிக பந்தத்துலேருந்து நம்ம மெதுவாக இருந்து பகவானுக்கிட்ட நம்ம ஐக்கியமாகி முக்தி அடையிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. அதனால நம்ம வாழறச்சு எப்படி வாழ கற்றுக்கணும், எல்லாத்துலையும் லிமிட்ல எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஐம்பொருள்களை அடக்கி வாழ அதுவும் கற்றுட்டு துறவுங்கிறத முழுசிய கர்மயோகத்துல இருந்துட்டே நம்ம ஃபாலோ பண்ண முடியும். அது ஓகே. புலனுகர்ச்சியால் தேடும் பலநோக்கு செயல்களில் பௌதிக பந்தத்திற்கு காரணமாகும். உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டிருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதிக பந்தத்தை நீட்டித்துக் கொள்வதும் உறுதியாகும். அந்த மாதிரி இந்த மெட்டீரியல் அட்டாச் இருக்கிற வரைக்கும் மறுபடியும் நமக்கு மறுபிறப்பு. இப்ப இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஜென்மம் முடிஞ்ச உடனே மறு ஜென்மம் உண்டு. மறுபடியும் அப்பவும் நம்ம மனுஷால பிறக்கிறோமோ இந்த ஜென்மத்துல பண்ற புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு பிறவி கிடைக்கும். ரொம்ப எக்கச்சக்க பாவங்களா இருந்தா கீழ்பிறவி மிருகங்களோட போய் பிறந்துவோம். மறுபடியும் மனுஷ ஜென்மம் வர்றதுக்கு நிறைய விதகம். இதனால எல்லாத்தையுமே விட நம்ம கர்மயோகத்துல இருந்துட்டு கர்ம சன்னியாச யோகத்தை ஃபாலோ பண்றது பெஸ்ட். அது மாதிரி முக்தி அடையிறதுக்கு வழி பார்க்கணும் நம்ம. கிருஷ்ண உணர்வில் செயல்படும் இத்தகைய பக்குவமான செயல் மாயாவாத பள்ளியை சார்ந்த சன்னியாசிகள் எத்தகைய செயற்கையான துறவியை விட பன்மடங்கு சிறந்ததாகும். இப்ப 3 ஸ்லோகம் படிச்சிருக்கோம். இதுல இருந்து என்ன தெரியுது? சன்னியாசத்தை விட கர்ம சன்னியாச யோகம் சிறந்ததுன்னு படிச்சிருக்கோம். இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. எல்லா செயலையும் நான் திறந்துட்டேன்ப்பா, நான் திறந்துட்டேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டு பண்றதுல அர்த்தம் இல்லை. பகவானை பற்றி நினைக்காத பக்தி தொண்டில் ஈடுபடாம எல்லாத்தையும் திறந்தேன்னு சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கணும், மற்ற எல்லாத்தையும் ஒன்னொன்னா திறந்துன்னு வந்தாக்க பகவானை அடைய முடியும் ஈஸியா. ஓகே. அங்க பிக்சர்ல என்ன காமிச்சிருக்கு? எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு இது இருக்கோம். அவள்லாம் மனசார பகவானையும் நினைச்சிட்டு இருக்கா. எல்லாத்தையும் துறக்கணும், பக்தி தொண்டில் ஈடுபட்டு எல்லாத்தையும் துறக்கணும். அதுங்கிறதுக்காக எக்ஸாம்பிள் அது. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளவன் எப்போதும் சன்னியாசியாவான். ஞானம் குணத்தில் அளவிலும் சரியாக இருப்பதால், ஞானம் குணம் ரெண்டுத்திலும் குணத்திலும் அளவில் சரியாக இருப்பதால் அது பக்குவமானதாகும். இவன் என்ன சொல்றான்? ஒரு நான் டிவோட்டி. அவன் சொல்றான் நிறைய பணங்கள்லாம் சம்பாதிக்கிறான், நிறைய நல்லா படிச்சிருக்கான், அவன் ரஜ குணத்துக்காரன், நல்லா படிக்க வச்சுட்டு அவத்துல நல்லா சம்பாதிச்சு நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கான். இது நான் தான் சம்பாதிக்கிறேன், ஐ ஏர்ன் திஸ் அப்படிங்கிறான் ஒரு நான் டிவோட்டி. பக்தன் நல்லாதவன் அப்படி சொல்றான். பக்தனா இருக்கிறவன் என்ன சொல்லுவான்? இட்ஸ் ஆல் கிருஷ்ணாஸ் மர்சி. கிருஷ்ணருடைய கருணையால் தான் நான் இதெல்லாம் சம்பாதிக்க முடியுது. இதெல்லாம் காரணம் யாரு? கிருஷ்ண பகவான் தான். நான் படிச்சேன்னா படிக்கிறதுக்கு எனக்கு அறிவு கொடுக்கறதுக்கு எல்லாம் கிருஷ்ணர் தான் என்னை படின்னு சொல்லி கொடுத்தார். படிச்சேன், சம்பாதிச்சேன், எல்லாம் பண்ணலாம் அவரோட இதுதான் அப்படின்னு யார் சொல்ற? ஒரு டிவோட்டி. ஒரு நான் டிவோட்டி பக்தன் நல்லாதவன் எல்லாம் நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறான். ஒரு டிவோட்டி எப்படி சொல்றான்? ஓகே. ஸோ மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செய்யப்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன், அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்போதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும் அந்த மனிதன் பந்தப்படுவதே இல்லை. எப்போதுமே அந்த செயலில் ஈடுபட்டிருந்தாலும்
அவன் எதுலையுமே பந்தப்படுவதில்லை. எல்லா செயல்களையும் அவன் பண்ணிட்டு இருக்கான், ஆனா எதுலையுமே அவன் அட்டாச்சா இல்லை. அவன் தான் எல்லாருக்கும் பிரியமானவன் அப்படிங்கிறான். அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை 5.7ல 5.10 படிங்க கமலாஜி. ब्रह्मण्यादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवाम्बसा. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரையில் எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. புரிஞ்சுதா? தாமரை இலையில தண்ணி ஒட்டுறதான்னு சொல்லி இல்லையா, ஒட்டவே ஒட்டாது. ஏன்னா அதனோட லீஃப் ஆயிலியா இருக்கும். அந்த ஆயிலியா இருக்குது இருக்குன்னா அந்த தண்ணி எப்போதும் உள்ள போயிடுச்சுன்னா, மொத்தமா போயிடுச்சுன்னா அந்த இலை வாடி போயிடும். அதுக்காக பகவான் அப்படி படிச்சிருக்காரு தாமரை இலையை. அந்த தாமரை இலையை தண்ணீர், அது மாதிரி தாமரை இலை தண்ணீர் போல தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுகிறோ அது போல நம்ம பாவ விளைவுகளால் தீண்டப்படாமல் வாழ கற்றுக்கணும். ஸோ அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட்க்கு எக்ஸாம்பிளாகவும் வச்சுக்கலாம். அந்த ஓகே. பிரம்மணி அப்படின்னு வருது இல்லையா மேல, முதல்ல பிரம்மன் அப்படின்னா பிரம்மன் என்றால் கிருஷ்ண உணர்வில் என்று பொருள். முக்குணங்களில் மொத்த கலவை பிரதானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உலகில் இருப்பவை அனைத்தும் பிரம்மனின் புற தோற்றங்களே என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் விளைவுகள் வெவ்வேறு விதத்தில் தோன்றியுள்ள போதிலும் அவை காரணத்திலிருந்து வேறுபடாதவை. பரபிரம்மனான கிருஷ்ணருடன் தொடர்புடையதே என்றும் அதற்கு அனைத்தும் அவருக்கு மட்டுமே சொந்தமானது என்றும் ஈஷோபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. நீரிலேயே இருந்தாலும் தாமரை இலையில் நனையாமல் இருப்பது போல கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்படும் உடலும் பாவ விளைவுகளின் களங்கத்திற்கு அப்பாற்பட்டதாகும். அது மாதிரி நீர்ல இருந்தாலும் அதுக்கு நீர் எப்படி ஒட்டாம இருக்கோ அது மாதிரி கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவர்களாம் அவளுக்கு பாவ உணர்வுகளில் இருந்து களங்கங்களிலிருந்து ஈடுபடுத்தப்படும் உடல் பாவ விளைகளின் களங்கத்திற்கு அப்பாற்பட்டதாகும். அதுக்கும் அதான் கம்பேரிசன். ஓகே. இந்த உலகத்தில் வாழும் உயிர் வழி விதிக்கப்பட்ட கடமைகளில் பற்றின்றி எவ்வாறு செயலாற்ற முடியும்? பற்று வச்சுக்காதேன்னு சொல்லிட்டே இருக்கேன் திருப்பி இல்லையா. அது எப்படி உலகத்தையும் வாழ்ந்துட்டு எப்படி பற்று இல்லாம செய்ய முடியும்? யாருக்கா சொல்ல முடியுமா? எப்படி நம்ம பற்று வச்சுக்காம எப்படி அந்த காரியத்தை செய்யறது? நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பண்ண சொல்றோம். பண்றச்சே எப்படி பற்று இல்லாம செய்யறது? அதான் பண்ண முடியுமா? சொல்ல முடியுமா? எல்லா செயல்களையும் கிருஷ்ண உணர்வில் செய்வது மூலம் நம்ம பற்றற்ற இதை செய்யணும். வெரி குட். பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடுத்தி நம்ம எல்லா காரியத்தையும் செஞ்சா அது ஆட்டோமேட்டிக்கா வரும். பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மையடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். வெரி குட் பிரபுஜி. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பூரண அமைதி அடைகிறான். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். எஸ் மேம். 13 படிப்பு கமலாஜி. எஸ் மாதாஜி. சர்வ கர்மாணி மனசா சந்நியஸ்யாஸ்தே சுகம் வஷி நவத்வாரே புரே தேஹி நைவ குர்வன் காரயன். இந்த சாப்டர் இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடலையுடைய ஆத்மா தன் இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகள் கொண்ட நகரில், அதாவது பௌதிக உடலில் இன்பமாக வசிக்கின்றான். 9 கதவுகள் கொடுத்துருக்கு இல்லையா? யாருக்காவது 9 கதவுகள் என்னன்னு சொல்ல தெரியுமா? நம்ம உடம்புங்கிறது இப்போ நம்ம உயிர் வாழ்றது இல்லை, நமக்கு ஒரு நகரம் உடலுங்கிறது. அதுக்கு 9 வாயில்கள் இருக்கின்றன. இந்த நகரத்துக்கு 9 வாயில்கள் என்னென்ன? 2 காது, 2 கண்ணு, 2 மூக்கு துவாரம், அப்புறம் ஆசன வாய் முதல், அப்புறம் பாதம், இது ஒரு வாய், ஒரு வாய், ஒரு ஆசன உறுப்பு, ஆசன துவாரம், மலம் கழிக்கிற துவாரம் ஆசன துவாரம். இன்னொன்று 3வது பால் உறுப்புக்கு, செக்ஸ் ஆர்கன்ஸ். ஓகே. ஸோ 9. இந்த 9 கதவுகளை கொண்ட நகரத்தில் இன்பமாய் வசிக்கிறான். அனைவரிடமும் அன்பானவர். கர்மயோகத்தின் அதனால கர்மயோகத்தில் இருந்தாக்க என்ன கிடைக்கும்? பலன்கள் என்ன?
அனைவரிடம் அன்பாக இருக்க முடியும். அனைவரிடம் அன்பானவர். வயிற்றுக்கு உணவு அளிப்பதால் அனைத்து உடல் அங்கங்களும் சக்தி பெறுகின்றன. பாவம் தீண்டுவதில்லை. தாமரையில் தண்ணீர் போல சுய ஆசைகளுக்கு இல்லாமல் கிருஷ்ணரின் ஆசைகளுக்காகவே செயல்படுவதால் பந்தப்படுவதில்லை. பலனை எதிர்பார்க்கிறதால் தூய அமைதி அடைகிறார். இந்த பக்கத்துல இருக்க பிக்சர் யாரு? இது யாருக்கா தெரியுமா? இந்த குழந்தை யாருன்னு தெரியுமா? 5 வயசு குழந்தை அபய்சரன்னு பேரு. சைத்தன்ய மகாராஜா. அவர் தான் பின்னாடி சீலா பிரபுபாதா பக்தி வேதாந்த சீலா. இப்ப நம்ம இஸ்கான் ஃபவுண்டரும் நம்ம இது பகவத்கீதா எழுதினவரும் சீலா பிரபுபாதா அவர் தான். அவருக்கு சின்ன வயசு பேரு அபய்சரன்னு பேரு. அவர் அப்பாட்ட கேட்டு மரத்துல ரதம் கொண்டு ரத யாத்திரை வீட்லயே பண்ணி சின்ன வயசுலயே அவருக்கு அந்த பக்தி வந்துடுது. அதனால அவர் வீட்லயும் இருந்துட்டு இதுலயும் தன்னை இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்தார். தன்னுடைய அறிவை பக்தி தொழிலையும் வளர்த்துட்டு வந்தார். அதனால அவர் பண்ணும்போது பக்கத்துல இருக்கிறவெல்லாம் அக்கம் பக்கத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த குழந்தை எல்லாமும் அது எல்லாமும் டிவோட்டீஸ் அவள் வீட்டுல இருந்தும் பிரசாதம் எடுத்துட்டு பகவானுக்கு எல்லாத்தையும் கொண்டு நைவேத்தியம் பண்ணி எல்லாருமா சேர்ந்து கிராண்டா பார்ட்டி மாதிரி பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தார். சின்ன வயசுலயே அவருக்கு அந்த பக்தி தொண்டு வந்துடுது. அந்த மாதிரி இருக்கிறவா எல்லாருக்கும் அன்பானவர்களா இருக்க முடியும். இந்த உணவு சாப்பாடு தான் இஸ்கான்ல போனேன்னா எந்த கோயில்லையும் போனேன்னாக்க 10 கிலோமீட்டர் வரைக்கும் யாரும் பசியோட போகக்கூடாது கோயிலேருந்து அப்படின்னு பகவான் இது சீல பிரபுபாதா சொல்லியிருக்காரு அவரோட புத்தகத்துல. அதனால நீங்க அந்த கோயிலுக்கு போனேன்னா எப்படியாவது பிரசாதம் நமக்கு கிடைக்கும் அந்த டயத்துக்கு கரெக்டா போனாக்க. ஸோ அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ் பக்தர்களின் கடமையை அதாவது இந்த ஏபிசிடி மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோ. ஏனாக்க என்ன? அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ் பக்தர்களின் சங்கம். எப்போதுமே இப்ப நம்ம பகவத்கீதை இங்க படிக்கிறோம். இங்க படிக்கிறச்சு நம்மளோட ஒரு 10 பேர் உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம வச்சிருந்தா இப்ப எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க எனக்கு சொல்லி தருவேன். இந்த மாதிரி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அந்த சங்கத்தில் நம்ம அசோசியேஷன்ல சொல்லி கொடுத்துக்க முடியும். பகவத்கீதா ஆசிட்டிஸ் அதை படிக்கணும். ரெண்டாவது பிங்கிறதுக்கு சாண்டிங் திருநாம உச்சாரணம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை 16 ரவுண்டு சாண்ட் பண்ணணும். கடைசியில ஃபைனல் லெவலுக்கு நீங்க வரைச்சே இப்ப இன்னையோட இந்த 3 ரவுண்டு வர ஆரம்பிச்சிருக்கணும். இன்னைக்கு எத்தனை? 5வது சாப்டர். ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நீங்க 5th சாப்டர் 5th ரவுண்டு வந்துருங்க. அப்படி பண்ணலைன்னா தான் 16 ரவுண்டு வரலாம். இல்லாட்டா நீங்க கிளாஸ் முடிஞ்ச உடனே உங்களால அதை தனியா உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. யாராவது நமக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாருனாக்க ஒரு டீச்சர் இந்த மாதிரி பண்ணுனாக்கா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஈஸியாக போடும். அப்புறம் 16 ரவுண்டு பண்ண ஆரம்பிச்சினாலும் 18 சாப்டர் முடிச்சுட்டு நீங்களாவே பண்ணிக்க முடியும் 16 ரவுண்டு. இல்லைன்னா 10 அப்புறம் பண்ணிக்கலாம். சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு யாரும் ஏன்னு கேட்க மாட்டா. இப்போ பண்ணிடலாம் கேட்கறதுக்கு ஒருத்தர் இருக்கா இல்லையா? அதனால அதை யூஸ் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எல்லாரும் 5 ரவுண்டு பண்ணிட்டு இருக்கோம். 5 ரவுண்ட்ஸ்னா என்ன? 5 × 108 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே. சாண்டிங் திருநாம உச்சாரணம். டயட் என்ன சமையல் பண்ணாலும் அது பகவானுக்கு படைச்சுட்டு அப்புறம் சாப்பிடணும். அந்த பிரசாதம் தான் பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம். ஸோ அந்த மாதிரி பகவானுக்கு படைக்காம நம்ம சாப்பிட்டோம்னா பாவத்தை உண்பதற்கு சமம். ஓகே. ஏபிசிடி மறக்காதீங்க. உயிர்வாயின் உடலில் உள்ள 9 வாயில்கள் என்ன? அதுதான் சொல்லிட்டாரு அந்த பிரபுஜி. இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதை போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. எப்போது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் வரத்தில் நிலைநிறுத்தப்படுகிறதோ அப்போது பூரண ஞானத்தினால் அவன் தனது களங்களில் முற்றிலும் தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், வரத்தில் நிலைநிறுத்தப்படணும். ஓகே. 5.18 படிப்போம் கமலாஜி. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதா சமதர்ஷினஹ. அடக்கமுள்ள இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதை நான் சொல்ல கவனிச்சுக்கோங்க. இந்த முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மையான ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கம் உள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி என அனைவரையும் சமநோக்கில் காண்கிறான். யாரு சமநோக்கில் பார்க்கிறா? அடக்கமுள்ள பண்டிதர்கள் பார்க்கலாம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சூனி சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதாக சமதர்ஷினக. எல்லாரையும் சமநோக்கில் அவர் பார்க்கிறார். உயிரின வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பது இல்லை. ஒரு கிருஷ்ண பக்தன்
அந்த அடக்கமுள்ள பண்டிதர்கள் யாரு? கிருஷ்ண பக்தன். அதெல்லாம் பார்க்கறது இல்லை. யாரையுமே ஜாதி வேறுபாடுலாம் பார்க்க மாட்டான். சமூக ரீதியில் பிராமணனும் கீழ் ஜாதியிலும் வேறுபட்டவர்கள். உயிரின் ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை இல்லையா? ஆனால் உடலில் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் அர்த்தமற்றவை. பரமனுடன் அவர்களுக்கு உள்ள உறவால் இது சாத்தியமாகிறது. ஏனென்றால் பரம புருஷன் அனைவரின் இதயத்திலும் பரமாத்மாக வீற்றுள்ளார். இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும். இந்த ஞானம் தான் உண்மையான ஞானம். எல்லாத்துக்கும் நாய்க்கும் பரமாத்மா நம்ம அதனோட ஆத்மா இருக்கு. ஆத்மானா என்ன? அவங்க அவங்களுக்கு உள்ள இருக்கிற ஆத்மா அண்டு ஜீவாத்மா ரெண்டும் ஒண்ணுதான். அவங்க உங்களுக்கு இதயத்தில் இருக்கிறது. அந்த ஆத்மாவோட கூட யார் உட்காந்துருக்கா? பரமாத்மாவும் உட்காந்துருக்கார். அதனால இந்த அடக்கமான இந்த பண்டிதர் கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவன் அவன் எல்லாரையும் யானை, நாயி, பூனை எல்லாத்தையுமே, ஒரு யானை பாகன், ஒரு நாய் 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 மட்டும் இல்லை, நாயை திங்கிறவனும் எல்லாரையும் அவன் சமநோக்கில் பார்க்குறான். புரியுதா? ஏன் சமநோக்கில் பார்க்குறான்? அதுக்கு எக்ஸ்பிளைன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இப்போ இந்த மனுஷாலும் யானை எல்லாமே ஏன் சமநோக்கில் பார்க்குறான்? இதுக்கு ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா, நான் இது வரைக்கும் சொல்லலை உங்களுக்கு, நீங்க சொல்லிடுவீங்க. நீங்க சொல்லிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு புரிஞ்சுட்டீங்கன்னு அர்த்தம். இந்த சாப்டர்ல, இந்த ஸ்லோகத்துல இருந்து ஏன் அவன் சமநோக்கில் பார்க்கறான்? எல்லாமே கிருஷ்ணரா நினைக்கிறனால. சரி, நினைக்கிறான். அது எப்படி கிருஷ்ணரா நினைக்கிறாங்க? எல்லாருக்கும் இதயத்துல என்ன இருக்கு? அவங்க ஆத்மா இருக்கு. கூடவே என்ன இருக்கு? பரமாத்மா கிருஷ்ண பகவானும் கூடவே இருக்கும். இப்போ யானைக்கு என்ன இருக்கும்? யானைக்கு அதனோட ஆத்மாவும் இருக்கும். கிருஷ்ண பரமாத்மாவும் யானைக்கும் கூட உட்கார்ந்துருக்காரு. புரியுதா? நாய்க்கும் பரமாத்மா கூட உட்கார்ந்துருக்காரு அதனோட ஆத்மாவோட சேர்ந்து. எல்லாரோட பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு. ஆத்மாங்கிறது அவங்களுக்கு, பரமாத்மாங்கிறது எல்லார்ட்டையும் இருக்காரு. அவன் அவன் கிருஷ்ண உணர்வுல இருக்கான். கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவர்களுக்கு என்ன? அவன் எல்லாத்தையும் பரமாத்மா இருக்கிறதுனால எல்லாரையும் கடவுளா அவன் நினைச்சுடுறான். அவன் எல்லாரையும் அதனால சமநோக்கில பார்க்க ஆரம்பிச்சிடுவான். புரியுதா? ஏன் சமநோக்கில பார்க்கறான்னாக்க, அவன் எல்லாரோட இதயத்திலையும் பரமாத்மா இருக்குது. அவன் என்ன? அவர் கிருஷ்ணருடைய பக்தன், கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவன். அவருக்கு எல்லாருமே சமமா தான் அவனுக்கு கருதப்படுவான். ஓகே, அதுதான் இந்த பாயிண்ட் நோட் பண்ணிங்க. இது கடைசி சாப்டர் வரைக்கும் இந்த பாயிண்ட்ல கேள்வி வந்துட்டே இருக்கும். அப்ப நீங்க பதில் சொல்றதுக்கு தயாரா வச்சுக்கணும். இதயத்துல எல்லாருடைய ஆத்மாவோடையும் சேர்ந்து பரமாத்மாவும் இருக்கிறார். அந்த பரமாத்மா இருக்கிறதுனால கற்றறிந்த அடக்கமுள்ள பண்டிதர்கள் அல்லனா கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் எல்லாரையும் சமநோக்கில் பார்க்கிறார்கள். யானை, நாயை தின்பவன், பிராமணன், ஒரு பசு, எல்லாவற்றையும் ஒரே சமநோக்கில பார்க்கிறோம். ஏன்னா எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். அதுதான் காரணம். ஓகே, அந்த மாதிரி இந்த ஞானம் தான் உண்மையான ஞானம். எவ்வாறு ஒருவனால் அனைவரையும் சமநோக்கில் காண முடியும்? எப்படி பார்க்க முடியும் அந்த மாதிரி சமநோக்கில? இத்தகைய முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன்களால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதியில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கிறான். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வோடியோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கிறான். அந்த ஏன் அவனால அந்த மாதிரி பண்ண முடியுதுன்னா, அவனுக்கு கிருஷ்ணத்தோட இதுல அவன் பியூர் பக்தன் ஆயிட்டான், பியூர் டிவோட்டி ஆயிட்டான், தூய பக்தன் ஆயிட்டான். அவனுக்கு அதெல்லாம் தெரியும். அதனால எல்லாத்தையும் சமநோக்கில் பார்க்கறான். எல்லாரோட இதயத்திலையும் கிருஷ்ணர் இருக்காங்கிறது. இந்த பக்கத்துல இருக்கிற பிக்சர்ல என்ன போட்டிருக்கு படம்? ஹரிதாஸ் தாக்கூர் உட்காந்துட்டு ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. ஹரிதாஸ் தாக்கூர்ங்கிறவர் ஒரு முசல்மான் அவருக்கு கிருஷ்ணரோட தூய கிருஷ்ண பக்தர். அவர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொல்லுவார். அது சொல்லாம அவர் பிரசாதத்தை சாப்பிடவே மாட்டார். மார்னிங் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம், அந்த இதுக்கு ஒரு கொட்டா வச்சிருப்பார். அதை பண்ணலைன்னா அவர் ராத்திரி நைட்டு இதை சாப்பிடாம முடிக்காம சாப்பிட மாட்டார். அந்த மாதிரி இது. அவரை ஒரு தாசி போய் அவரோட தவத்தை கலைக்கணும்னு பாக்குறார். இது என்ன எப்ப பாரு இவர் பண்ணிட்டு இருக்காரு, இவரை போய் நம்ம இது பண்ணி இவரை மாத்தி விடலாம் அப்படின்னு ஒரு தாசி விடுறார். அவரை மாற்ற முடியுமா? எங்கேயாவது? ஒரு தூய பக்தன் ஆயிட்டார் அவரை போய் மாற்ற முடியல. அப்புறம் கடைசியில அவளே கிருஷ்ண பக்தி ஆயிடுறா. ஸோ ஹரிதாஸ் தாக்கூர் தன் இடைவிடாத கிருஷ்ண ஜப மகிமையால் ஒரு வேசியா ஸ்ரீயை கூட திருத்தி கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் மனதை திருப்பி விட்டார்.
அவர் ஆன மட்டும் அவ வந்து அவளை ட்ரை பண்ணி பார்க்கறா. அவர் எதிர்த்தாப்புல இருந்து அவளை பார்க்கறாரு, எல்லாம் பண்றாரு. வெளியே அவரால் ஒன்றும் அவரை மனசு அவரை அலைய பாயப்படலை. ஏன்னா அவர் பியூர் தூய பக்தர், கிருஷ்ணரோட பக்தர். அவர் மந்திரம் தான் சொல்லிட்டு இருக்கா. அதனால கிருஷ்ணர் வந்து அவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. அவ என்ன பண்றா, அவ வந்து அவளும் தூய இவரோட சேர்ந்து கிருஷ்ண பக்தர் ஆயிடுறா. அவளை கன்வெர்ட் பண்ணிட்டார். அதுக்காக இது ஜடப்புலன் இன்பத்திற்கான சுகியை முற்றிலும் இழப்பதற்கான தேவை என்ன? எதுக்காக ஜடப்புலன் இன்பத்தெல்லாம் இழக்கணும்னு சொல்றோம்? இருந்தா தான் நம்ம முக்தி அடைஞ்சு பகவானை அடைய முடியும் இல்லையா? உயிர் வாழி பீடிக்கும் பௌதிக புலன்களின் உந்துதல்கள் எவை? அதை பார்க்கலாம். பௌதிக புலன்களில் உண்டாகும் பௌதிக புலன்கள் தற்காலிகமானது, ஏனெனில் உடலே தற்காலிகமானது. ஓகே, தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதிக புலன்களின் உந்துதல்களை கட்டுப்படுத்துதல் அவசியம் முயல வேண்டும். பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், பால் உறுப்பின் உந்துதல், நாக்கின் உந்துதல் என்பன பல்வேறு உந்துதல்கள் உள்ளன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதல்களை கட்டுப்படுத்துபவனுக்கு கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். பல்வேறு உந்துதல்களை கட்டுப்படுத்துவதற்கு பேரு கோஸ்வாமி. புலன்களில் உந்துதலிலிருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஆசையையும் கோபத்தையும் அடக்க பெரும் முயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். எல்லாராலையும் அது பண்ண முடியாது. நம்ம ஆன்மீகத்துல நாட்டம் வச்சுட்டு முதல்ல சாண்டிங் பண்ணிதான் 16 ரவுண்டு வந்தாச்சுன்னா ஒன்னொன்னா நமக்கு பகவான் கூடவே இருந்து அவர் பண்ணி கொடுப்பார். ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. அறிவு இருக்கிறோம், அதனால இந்த இன்பத் துன்பங்கள் எல்லாம் மாறி மாறி வந்துதான் இருக்கும் இந்த பௌதிக உலகத்துல. இதுக்கு போய் சந்தோஷப்படுவானே இன்னைக்கு, நாளைக்கு இல்லைன்னாக்க வருத்தப்படுவானே அப்படின்னு அவன் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்துக்கான். ஓகேயா? அதனால இந்த உந்துதல்கள்லாம் இப்படின்னா பேச்சின் உந்துதல், வாயிலேருந்து பேசச்சே இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும். பேசுறச்சே வாயிலேருந்து பகவானோட நாமங்களை தான் பேசணும். கெட்ட வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப பேசக்கூடாது. அப்படின்லாம் நிறைய இருக்கு அதுக்கு பேச்சின் உந்துதலுக்கு. அதே மாதிரி கோபத்தின் உந்துதல், கோபத்தையும் முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது? இப்போ உங்களுக்கு வீட்டிலேயே சண்டை வந்துடுது அப்படின்னா, யாரையாவது திட்டணும் அப்படின்னாக்க நீங்க என்ன பண்ணணும்? உடனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஒரு வாட்டி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, கண்ணை முடிக்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே அப்படி சொல்லுங்க. உங்களோட கோபம் இருந்த இடம் தெரியாது போயிடும். சரியா? கோபமே வரக்கூடாது யாருக்குமே. ஏன்னா கிருஷ்ண உணர்வுல வந்தாச்சுன்னா கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. மனதின் உந்துதல், இது வேணும் அது வேணும்னு அந்த மனசுக்கு ஆசைப்படுறது இல்லையா, அலைப்பாய விடக்கூடாது. அப்புறம் வயிற்றின் உந்துதல், வயிற்றுக்கு என்ன பண்ணணும்? 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சமைச்ச சாப்பாடு சாப்பிடணும். எது வேணுமோ தேவைக்கு அதிகமான உணவையும் உண்ணக்கூடாது. மூச்சு முட்டை தின்றுட்டு அப்புறம் ஐயோ எனக்கு வயிற்று பரட்டுறது அது இதுன்னு சொல்லிட்டு உட்காந்துக்குவோம் பாதி நேரம். அதை பண்ணாம 3 வேளை சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்சு பிரசாதம், டின்னர் பிரசாதம், அதுவும் லிமிட்டடா சாப்பிட்டோம்னாக்க சந்தோஷமா இருக்க முடியும். நமக்கு வியாதி இல்லாம இருக்க முடியும். ஓகே. பால் உறுப்பின் உந்துதல், வீட்டுல கணவர் மனைவியோட உறவு அது அதுக்கு அலோட் பண்ணியிருக்காங்க. மற்றதெல்லாம் அதிகப்படியா பண்றதெல்லாம் அதெல்லாம் அவசியம் இல்லை. அதை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த உந்துதலை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரி பல்வேறு உந்துதல். நாக்கின் உந்துதல் சொல்லிட்டேன். நாக்கின் உந்துதல்னா டேஸ்ட், எல்லா டேஸ்டையும் சாப்பிடக்கூடாது. உப்பு உரப்பு எல்லாம் கண்ணார பின்னா எல்லாத்துக்கும் சாத்விக் ஃபுட்டு, இதான உப்பு உரப்போட தான் சாப்பிடணும். அந்த மாதிரி பழக்கம் பண்ணியாச்சுன்னா நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஓகே. இந்த பல்வேறு புலன்களில் மனதின் உந்துதல்களை கட்டுப்படுத்துபவர், அந்த மாதிரி கட்டுப்படுத்தியாச்சுன்னா அவருக்கு கோஸ்வாமி என்று அழைக்கப்படுகிறார். ஓகே. ஒருவனால் தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொண்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இந்த உலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். ஓகே. எவன் ஒருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகிறானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ அவனை உண்மையில் பக்குவமான யோகி ஆவான். அவன் மரத்தில் முக்தி பெற்ற மரத்தையே அடைகிறான். சமாதான சூத்திரம் என்றால் என்ன? சமாதான சூத்திரம்னா பீஸ் ஃபார்முலா. சமாதான சூத்திரம்னா என்ன? சமாதானத்துக்கு என்ன சூத்திரம்? இந்த ஸ்லோகம் தான் சமாதான சூத்திரம். சூத்திரம். எஸ் கமலாஜி. Yes, Mataji.
भोक्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिं रुच्यति. இந்த சாப்டர்ல இதான் லாஸ்ட் ஸ்லோகம் இல்லையா, 29வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது எல்லாருமே மனப்பாடம் பண்ணிடுங்க. போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். இந்த ஸ்லோகம் பீஸ் ஃபார்முலா, அமைதிக்கான வழி. இரண்யகசிபு தமையன் பிரம்மாவை நோக்கி தபஸ் இருக்கிறார். ராவணன், இதெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ராவணன் கும்பகர்ணன் சாகாபுரம் வேண்டி கடும் விரதம் இருக்கிறார். சிசுபாலன் தண்டவர்தன் உங்களால் படைக்கப்பட்ட எதனாலும் எனக்கு சாவு வரக்கூடாது இருக்கிறார். அமைதி தேடி பக்தியுடன் பண்ணக்கூடியவை என்னென்ன? நமக்கு அமைதி தேடி நம்ம என்னென்ன பண்ணலாம்? நம்ம படிச்சதுதான் இது வரைக்கும். சொல்லுங்க, என்னென்ன பண்ணலாம்? பிரபுஜி சொல்லுங்க, நீங்க உங்களால சொல்ல முடியும். என்ன பண்ணணும் அமைதி வேணும்னாக்க? நமக்கு முதல்ல இந்த கலியுகத்துக்கு ஏற்றது ஒன்னேன்னு சொல்லி கொடுத்துருக்கேனே, ஹரே கிருஷ்ணா, நாம ஹரே ஜெபம். கிருஷ்ணா, நாம கிருஷ்ண ஜெபம். கிருஷ்ணா. ஆமா. அதை சொல்லிட்டேன்னா அமைதி கிடைக்கும். நாம ஜெபம். ரெண்டாவது சாப்பாடு பிரசாதம். மூணாவது ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்குது. இது மூணையும் பண்ணிட்டாக்க அமைதி தேடி நம்ம ஈஸியா பண்ணக்கூடியவை. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இதுக்கு வேர்டு பை வேர்டு இதுக்கு மீனிங் கொடுத்துறேன். முக்தாராம் எங்க தபசாம் கேட்டுக்கணும். முக்தாராம் அனுபவிப்பவன், யஜ்ஞ யாகங்கள், தபசாம் தவங்கள், சர்வலோக எல்லா லோகங்களும் அங்குள்ள தேவர்களும், மகா ஈஸ்வரம்னா உயர் அதிகாரி, சுக்ருதம் உற்ற நண்பன், சர்வ எல்லா பூதானாம் உயிர்வாழிகள், ஞாத்வா என்று அறிந்து மாம் என்னை பகவான் கிருஷ்ணரை சாந்தி உலக துன்பங்களிலிருந்து விடுதலை ருச்சதி அடைகிறான். மாயாசக்தியின் பிடியில் இருந்து சிக்கியுள்ள அனைத்து கற்றுண்ட ஆத்மாக்களும் பௌதிக உலகில் அமைதியை தேடுகின்றனர். ஆனால் பகவத்கீதையின் இந்த பிரிவில் கூறப்பட்டிருக்கும் அமைதிக்கான வழி என்ன என்பது அவருக்கு தெரியவில்லை. மிகச்சிறந்த வழி இதுவே. கர்மயோகம் என்று அறியப்படும் இந்த 5ஆம் அத்தியாயம் கிருஷ்ண உணர்வில் பயிற்சி விவரமாகும். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யும் போது தானாகவே அஷ்டாங்க யோகம் வரையும் பயிற்சி செய்யப்படுகிறது. அஷ்டாங்கம்னா என்ன? 8 டைப் இருக்கணும். நவவித பக்தி அப்படின்னு வரும் அடுத்தது. இதுக்கப்புறமா அஷ்டாங்க யோகம் வரும், அப்புறம் நவவித பக்தி வரும். அஷ்டாங்கம்னா அஷ்டம்னா என்ன? அஷ்டமி சொல்றோம் இல்லையா? அஷ்டமினா என்ன? 8 இல்லையா? முதல் நாளைக்கு ஒரு அமாவாசை வந்துச்சுங்கள, அமாவாசை. அடுத்த நாளைக்கு பிரதமங்கிறோம். 3ஆவது நாளைக்கு என்ன பண்றோம்? திரையோசிங்கிறோம். 4ஆவது நாளைக்கு சதுர்த்திங்கிறோம். 5ஆவதுக்கு பஞ்சமி. 6ஆவதுக்கு என்ன சொல்லுவோம்? நவமி இல்ல, இது பஞ்சமி, அப்புறம் சஷ்டி. 6ஆவதுக்கு 7ஆவதுக்கு இது 7ஆவதுக்கு சப்தமிங்கிறோம். 8ஆவதுக்கு என்ன சொல்றோம்? அஷ்டமி. அப்புறம் நவமி, தசமி சொல்றோம். அப்புறம் தசமிக்கு மேல 1 போச்சுனாக்க ஏகாதசமி, 11 அப்படி வரும். ஓகே, அதனால ஏகாதசி. ஏகாதசிங்கிறது 11. அமாவாசை கழிஞ்சு 11ஆம் நாள், இல்லைன்னாக்க பௌர்ணமி கழிஞ்சு 11 நாள் ஏகாதசி. ஓகே, அது தெரிஞ்சுக்கணும். இங்க அஷ்டமின்னு சொன்ன இடத்துல 8 அஷ்ட யோகா. அது இது அஷ்டாங்க யோகம். அப்புறம் இது இருக்கு இல்லையா, நவமி, நவவித பக்தி. அது நவமிங்கிறது என்ன? அஷ்டத்துக்கு அடுத்தது 8க்கு அப்புறம் 9 வருது இல்லையா? அதனால 9 விதமான பக்திகள் இருக்கு. யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகாரா, தாரணா, தியான, சமாதி என்னும் படிப்படியான வழியில் முன்னேற்றம் அடையப்படுகிறது. இதுல அஷ்டாங்க முறை நெக்ஸ்ட் சாப்டர்ல வரும். அதுக்கு பார்த்துக்கலாம். பக்தியே வாழ்வின் மிக உன்னதமான பக்குவ நிதியாகும். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. சன்னியாச அல்லது கர்மயோகா பார்த்தோம். கர்மயோகா அப்படிங்கிறது என்ன? நிஷ்காம கர்மயோகா அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கிறது. அடிமைத்தனத்திலிருந்து உன்னதமான
கவனம் செலுத்துவது. ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதின்னு முடிக்குது 29 ஸ்லோகம். ஓகே, இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போயிடுது. அமரீஷ் மகாராஜா வந்து எங்க வந்தது கமலாஜி? அமரீஷ் மகாராஜா படம் ஓகே இல்ல எங்க வந்தது இதுல அமரீஷ் மகாராஜா? வருமே. அது எப்படி மிஸ் பண்ணிட்டேன்? இந்த சாப்டரோட வரணும் இல்லையா அது? இந்த சாப்டரோட இருக்கா? அடுத்து நாளைக்கு உள்ளது. இன்னைக்கு 5வது சாப்டர் தானே இன்னைக்கு? 5வது சாப்டர் தான் வரும். நானும் அதான் இது இருக்கேன். அது உங்கள்கிட்ட இருக்கே. அவர் பயந்த இல்ல இது சக்கரத்தை விசிறியது உண்டு. அதாம்மா, அது பிக்சர் இங்க காணல இல்ல? ஆமா ஆமா. ஓஹோ, பிக்சர் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஓகே, ஓகே. இல்ல அமரீஷ் மகாராஜா கதை சொல்லிடுறேன்னா இந்த சாப்டர் தானே. ஏன்னா இது 3த்தையும் சேர்த்து தான் ஃபாலோ பண்ணணும். நாம ஜபம் சொல்லணும், பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிடணும் பிரசாதம். 3வது ஏகாதசி இன்னைக்கு விரதம் இருக்கிறது விசேஷம். ஓகே, இது 3 இருக்குது. இதுக்கு ஒரு கதை, அம்பரீஷ் மகாராஜா அவரோட கதையை வந்து இதுக்கு ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால அதுக்கு ஆப்டா அதையும் சொல்லி தரணும். எஸ் கமலாஜி மாதாஜி சொல்லுங்க, சிம்பிளா சொல்லுங்க. ஓகே, அமரீஷ் மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப தூய கிருஷ்ண பக்தர் அவர். அப்படி அப்புறம் ரொம்ப தவறா நியமத்தோட ஏகாதசி விரதம் ஃபாலோ பண்ணுவார் அவர். அவர் வந்துட்டு கிருஷ்ணரோட தூய பக்தனால ஏகாதசி விரதம் அவருக்கு ரொம்ப பிரியமானது. கிருஷ்ணருக்கு பிரியம் ஏகாதசி மாதிரி அது பண்ணுவார். ஆனா அந்த ஏகாதசி விரதம் பண்றதை விட அந்த துவாதசியில அது ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ள அந்த விரதத்தை முடிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த குறிப்பிட்ட சமயத்துல அது பண்ணினாதான் அந்த ஏகாதசி விரதம் இருந்த பலனே அப்பதான் கிடைக்கும். இல்லாட்ட பலன் இல்லாம போயிடும். அந்த மாதிரி அது. அப்ப இந்த மாதிரி அப்ப அவர் எல்லாருக்கும் சாப்பாடு விரதத்தை முடிச்சுட்டு எல்லாருக்கும் சாப்பாடும் போடும். அந்த டயத்துல ஏகாதசி விரதத்தை துவாதசி பாராயணம் துவாதசி பாராயணம் சொல்லுவோம் இல்லையா? அதனால அது முடிக்கிற டயத்துல பார்த்தோன்னா அப்ப துர்வாச முனிவர் தன்னோட சிஷ்யர்களோட வந்துடுறார். இவருக்கு சந்தோஷம், வாங்க அவரை வர வைக்கிறார், ரொம்ப அன்போட வர வைக்கிறார், பணிவார். அப்ப துர்வாச முனிவர் சாப்பிட வரலாமே அப்படின்ட்டு, இல்ல நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். சரி நான் வந்துடுறேன். அவர் குளிச்சுட்டு வரும்போது நதியில என்னடான்னா அப்படியே அவர் தியானத்துல மூழ்கிப்படார். தன்னத அப்படியே மறுபடி தியானத்துல மூழ்கி. இங்க என்னடான்னா நேரம் போயிட்டே இருக்கு. துவாதசி வரத்துக்கு ஆயத்து போயிட்டு இருக்கு. அதுல அமரீஷ் மகாராஜுக்கு ஒரே குழப்பம், என்ன பண்றது ஏது பண்ணுது. நம்ம குறிப்பிட்ட டயத்துல அந்த துவாதசி பாராயணத்தை பண்ணட்டான்னா அது இது பலனும் இல்லாம போயிடும். நம்ம என்ன பண்ணியே ஆகணுமே. அவர் ரொம்ப குழப்பத்துல இருக்காரு. அப்ப என்ன செய்யறதுன்னு யோசிச்சுங்க. அப்புறம் பண்ணிட்டேன்னா துர்வாச முனிவர் கோபத்துக்கு ரொம்ப பெயர் பண்ண எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது என்ன பண்றது, அவரை விட்டுட்டு பண்ணுவோம் பாராயணத்துக்கு அந்த முடிக்கவும் முடியாது நம்ம ஏகாதசி. அப்ப மந்திரி என்ன செய்யக்குமே, மந்திரிகள்லாம் சொல்ற, பரவாயில்ல மகாராஜா, நீங்க என்ன அது சமயம் நெருங்கி வந்து விட்டனால நீங்க அந்த துளசி தண்ணிக்குள்ள வாட்டர்ல இந்த துளசியை போட்டுட்டு அந்த ஒரு வாய் அந்த மந்திரம் குடிச்சிட்டான்னு அந்த பாராயணம் அந்த கரெக்டத்துல பாராயணம் பண்ணது சரியாயிடும், உங்களுக்கு கவலைப்படாதீங்கன்ட்டு. சரி அமரீஷ் மகாராஜா அந்த அந்த தீர்த்தத்துல அந்த துளசி போட்டு குடிச்சிடுறாரு. அது அங்க இருந்து துர்வாச முனிவருக்கு ஞானம், அவருக்கு ஞான திருஷ்டினால தெரிஞ்சு போடுது. அவர் இதுவே இல்லை, முனிவர் அல்லவா. அவர் அங்கேன்னு வந்தோடனே ஒரே கோவம், என்ன நீ எப்படி நீ என்ன பாராயணத்துக்கு சாப்பாடுறதுக்கு சொல்லிட்டு நீ மாட்டு நீ இது முடிச்சுட்டேன்ட்டு. அமரீஷ் மகாராஜ் எவ்வளவு சொல்லி பார்க்கற, இல்ல முனிவரே, அவர் காலை விழற, இல்ல நான் இந்த நேரம் தப்பறதுக்குள்ள ஒரு சும்மா துளசி தண்ணீர் தான் கொஞ்சம், வேற ஒண்ணுமே பண்ண உங்களுக்காதான் காத்துனுக்க, அதெல்லாம் இல்லைன்னு ஒரு கோவம் வந்து விட்டு அவர் அப்படியே தன்னோட தவத்தோட மகினால அவள் முனிவர்னால டூருன்னு ஒரு பெரிய ராட்சசனை போட்டு அனுப்பிச்சு கொடுத்துறார் இவர அமரீஷ் மகாராஜா இது பண்றதுக்காக, இது பண்றதுக்காக, அவரை தாக்குறதுக்காக ஒரு தன்னோட தவத்தை ராட்சசனை அனுப்பிச்சுடுற. அப்ப அனுப்பிச்சுடனே இவருக்கு என்ன பண்ணதில்ல அமரீஷ் மகாராஜா, கிருஷ்ணா நீதான் என்னை காப்பாத்தணும், ஒன்னதான் நான் சரணடைகிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லணும். அப்ப உடனே கிருஷ்ணருக்கு தெரிஞ்சது, அடாடா நம்ம தூய பக்தன் அமரீஷ் மகாராஜா, இது எப்படி அவனுக்கு எப்படி இந்த கொடுமை நடத்தப்படும் அவருக்கு அப்படின்ட்டு. அவரை கிருஷ்ணர் தூய பக்தர்னா அவருக்கு எல்லாமே அவர் தான், அவர் உயிர், அவரை தூய பக்தரை காப்பாத்த விடவே மாட்டார்.
உடனே அவருக்கு கோபம் வந்துடுது. தன் கையோட சுதர்சன சக்கரத்தை விட்டுடுறாரு. அது நேர சுதர்சன சக்கரத்தை துர்வாச முனிவர் வந்து தாக்கறதுக்கு வந்து துர்வாச முனிவர் அப்பதான் புரிஞ்சுட்டு பயந்து போயிட்டார். ஓ என்னடா இதுன்னு அது துரத்தின்னு இருந்து சொன்ன உடனே அவர் ஓடுறாரு. நேரு ஓடி பிரம்மலோகத்துல பிரம்மாட்ட வந்து சரணடைறா. பிரம்மா சொல்ற என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுப்ப. சரி கைலாசத்துக்கு போறார், சிவட்ட போறார். அவரும் சொன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியும். இந்திரலோகத்துல ஒவ்வொரு இடத்துலயும் போற எல்லாரும் கைவரிச்ச எனக்கு கையில ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க நேர கிருஷ்ணரே விஷ்ணுவே நீ போயிட்டு சரி அங்க போய் சரணு மன்னிச்சுக்க முடியும்னு அவர் சொன்ன என் கையிலயும் ஒண்ணு இல்லப்பா, நானும் சுதர்ஷன் சக்கரத்தை விட்டாச்சு, என் கையிலயும் ஒண்ணு இல்ல. நீங்க நேரம் அமரீஷ் மகாராஜாட்ட தான் போய் அவர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட தான் சரணடைவு இருக்கிறோம். அவர் நிறைவு அப்பதான் ரொம்ப தன்னோட பண்ணின இதுவே பண்ணின தப்ப ரொம்ப உணர்ந்துட்டார். நேரா வந்துட்டு அம்பரீஷ் மகாராஜா ரொம்ப தப்பிச்சுக்கோ, நீங்க ரொம்ப கிருஷ்ணனோட தூய பத்தருங்கிறாரு. அப்படி இது நான் அதை நான் அதை புரிஞ்சுக்காம நான் உங்க மேல கோபம் விட்டுட்டு இவரே நான் என்னோட ராசனி ஏவி விட்டுட்டேன், கோவப்பட்டது ரொம்ப தப்பு, மன்னிச்சு விட்டுக்கிட்டு அவர் கால குறையா இது பண்றேன். அமரீஷ் மகாராஜா ரொம்ப தூய பத்தர்ல ரொம்ப இந்த சாத்திய குணம் எல்லாமே இருக்கு. அவர் சொன்னா ஐயோ நீங்க வந்துட்டு எங்காலில விழப்படாது, அதனால ஒண்ணு இல்லை அப்படின்ட்டு உடனே அப்ப மன்னிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் சுதர்சன சக்கரம் போயிடுது. அவர் சொன்ன அவர் காலை விழுந்து அவர் சொன்ன உடனே அப்ப அதனால நமக்கு இதுல இருந்து என்ன தெரியுது, அதாவது கிருஷ்ணர் வந்துட்டு எப்போதும் தன்கிட்ட பக்தியோட ரொம்ப தூய்மையான பக்தியோட யாரு இருக்காளோ அவர் எப்போதும் காப்பாத்தார், கைவிடவே மாட்டார். அதனால நாம எப்போதும் கிருஷ்ணரையே நம்பி அவரோட ஜபத்தையே பண்ணிட்டு அவர்கிட்ட நம்ம பண்ற அவர்கிட்டயே சரணாகதி அடைய நம்ம பண்ற காரிய பலன் எல்லாமே அவருக்கே அர்ப்பணிச்சு அவர்கிட்ட அப்படியே சரணாகதி அனுப்பிச்சுட்டோன்னா நமக்கு கிருஷ்ணர் எப்போதும் நம்ம கிட்டே இருப்பார், நம்ம கைவிட மாட்டார். அதுதான் இந்த கதையோட சாராம்சமே அதுதான். ஹரே கிருஷ்ண ஹரே மகாராஜ். கிருஷ்ணன். தேங்க்யூம்மா. மங்கள மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. ஸோ இதோட இதை முடிச்சிடலாம் கிளாஸு. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எஸ் ஜி எல்லாம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ஹரே ராமா ஹரே ராமா, ராம ராம ஹரே ஹரே, ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எஸ் கமலாஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே சந்நியாச யோகோ நாம பஞ்சமோ